வணக்கம் குழந்தைகளே. யானை மற்றும் சுயநல முதலை கதையை பார்ப்போமா? ஒரு பசுமை நிறைந்த காட்டில் எல்லாரோ என்ற ஒரு நல்ல யானை வாழ்ந்தது. அது எல்லோருக்கும் உதவிகரமாக இருந்தது. அது சின்ன விலங்குகளுக்கு பழம் கொடுக்கும், தண்ணீர் தேளித் தரும். அப்படித்தான் வாழ்க்கை ஓடியது. அதே காட்டை குரோக்கோ என்ற ஒரு முதலையும் இருந்தது. அது ஒரு பெரிய குளத்தில் இருந்தது. ஆனால் அந்த முதலை நல்லவன் இல்லை. அது சுயநலவாதி. ஒரு நாள் கோழிக்காலத்தில் காடியெல்லாம் காய்ந்து போனது. விலங்குகள் தண்ணீர் தேடி குரோக்கோவின் குளத்துக்கு வந்தன. ஆனால் குரோக்கோ உதவி செய்ய விரும்பவில்லை. அதை பார்த்து குரோக்கோ சிந்தித்தது, தான் யானையை ஏமாற்றி அதை தன் வேலைக்கு பயன்படுத்த வேண்டும். அதனால் அது எல்லாரோவிடம் சென்று சொன்னது, நம்ம இருவரும் இந்த குளத்தை பாதுகாப்போம். நீயே பழம், உணவெல்லாம் கொண்டு வந்தான் நல்லது. எல்லாரோ நல்லவன். அது ஒப்புக்கொண்டது. அதன்பின் தினமும் எல்லாரோ பழங்கள், தேன், வாழைப்பழம் கொண்டு வந்து கொடுத்தது. மற்ற விலங்குகள் இது சரியில்லை என்று எல்லாரோவிடம் சொன்னன. முதலை உன்னை வேலை செய்ய வைக்கிறது, அது மற்ற விலங்குகளுக்கு தண்ணீர் தரவில்லையே. எல்லாரோ ஒரு நாள் மறைமுகமாக சென்று பார்த்தது. குரோக்கோ ஒரு மானை விரட்டி கூறியது, இங்கே தண்ணீர் வேண்டுமா? பழம் கொண்டு வா. எல்லாரோ அது எல்லாம் பார்த்ததும் கவலையடைந்தது. அது கூறியது, நீ பொய்யன் குரோக்கோ, இனி நான் உனக்கு உதவ மாட்டேன். அதற்கு பிறகு எல்லாரோ குரங்குகள், பறவைகள், ஆமைகள் எல்லோரையும் அழைத்து ஒரு புதிய குளம் தோண்டினார்கள். எல்லோரும் சேர்ந்து தண்ணீர் கொண்டு வந்து அந்த குளத்தை நிரப்பினர். குரோக்கோ சிரித்தது, நீங்கள் ஒரு குளம் கட்ட முடியுமா? ஆனால் விலங்குகள் செய்துவிட்டன. அனைவரும் புதிய குளத்தில் மகிழ்ச்சியுடன் தண்ணீர் குடித்தனர். நாள் ஓடியது. குரோக்கோ தனியாகவே இருந்தது. தண்ணீரும் இல்லை, பழங்களும் இல்லை. ஒரு நாள் அது மெதுவாக புதிய குளத்துக்கு வந்தது. தலையணைத்து எல்லாரோவிடம் சொன்னது, மன்னித்துவிடு, நான் தவறு செய்தேன். எல்லாரோ மற்ற விலங்குகளிடம் கேட்டது, அவனுக்கு மன்னிப்பு தரலாமா? அனைவரும் சொன்னார்கள், ஆம். அந்த நாளின் பிறகு குரோக்கோ நல்லவனாக மாறி எல்லாருக்கும் உதவத் தொடங்கியது. மோரல்: உண்மையான பலம் கருணை மற்றும் ஒற்றுமையில் உள்ளது. தந்திரங்கள் சிறிது காலம் வேலை செய்யலாம், ஆனா நேர்மையும் குழுப்பணியும் எப்போதும் இறுதியில் வெல்லும்.